அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குறளும் மாறாத விழுமியங்களும் சமத்துவம் மனிதநேயம். இது அதிகாரம் என்னன்னா கொல்லாமை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறங்களுள் சிறந்தது. பெரியாரை பிழையாமை. ஆற்றுவர் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. இதோட பொருள் என்னன்னா, ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்து கொள்ளும் வழிகளுள் சிறந்த வழியாகும். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். அதாவது இதோட பொருள் என்னன்னா, தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்வார். ஆனால் பெரியோருக்கு தீங்கு செய்தால் தப்ப முடியாது. நாடு, ஒரு நாடு எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறாரு. உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. அதன் பொருள் என்னன்னா, மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். அதாவது பசின்னு யாரும் இருக்கக்கூடாது, ஓயாத நோய்னா நோய் இல்லாமல் எல்லாரும் இருக்கணும், அழியும் பகை அதாவது பகைவர் இல்லாமல் இருக்கணும். இது மாதிரி இருக்கிறது தான் நல்ல நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாடென்ப நாடா வளத்தன்ன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தரும் நாடே சிறந்த நாடாகும். முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு ஆகாது. அதாவது தன்னிடம் உள்ள வளத்தை வச்சே வளர்கிற நாடு தான் சிறந்த நாடு. பிற நாடுகள்லேருந்து வளத்தை எடுத்துக்கொண்டு வளர்கிற நாடு நல்ல நாடாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அரண் தான் பாதுகாப்பு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரணாகும். அடுத்து 2வது, இணை மாச்சித்து ஆகிய கண்ணும் இணை மாச்சித்து ஆகிய கண்ணும் வினை மாச்சி இல்லார்கண் இல்லது அரண். பொருள் என்னன்னா, அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பில்லாதவரிடத்தில் அது பயனில்லாதது ஆகும். கண்ணோட்டம். பண் எனாம் பாடற் இடையே பின்னேன்றல் கண் எனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன்? அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? கர்மம் சிதையாமல் கண்ணோட்ட வல்லார் குறிமை உடைத்து உலகு. நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவர்களையே இவ்வுலகம் உரிமையுடையதாகும். பெயக்கண்டும் நச்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத் தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் பிற நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர் ஆவர். வெகாமை. படுபயன் வெகி பழிபடு செய்யார் நடுவன்மை நாணுபவர். நடுவு நிலைமையை விட்டுவிட நாணம் கொள்ளும் பண்பாளர்கள் பெரும்பயன் கிடைப்பினும் பிறர் பொருளை விரும்பாதார். பிறர் பொருளை கவரும் பலியான செயல்களை செய்யார். இளமென்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். இதோட பொருள் என்னன்னா, ஐம்புலன்களையும் வென்ற தெளிவுடையோர் தாம் வறியவர் என்ற காரணத்தை காட்டி பிறர் பொருளை விரும்புதலை செய்ய மாட்டார். அதாவது ஐம்புலன்களையும் வென்ற தெளிவுடையவர், அதாவது வறுமையில் இருந்தாலும் அதை காரணமாக காட்டி பிறரோட பொருளை விரும்ப மாட்டாங்க. அகாமை செல்வத்திற்கு யாதனின் வெகாமை வேண்டும் பிறன்கை பொருள். பொருள் என்னன்னா, ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வழி எதுவெனில் அவர் பிறருடைய கைப்பொருளை விரும்பாதிருத்தல் ஆகும். நடுவு நிலைமை. தகுதி எனவென்று நன்றை பகுதியார் பார்ப்பட்டொழுக பெறின். பொருள், அந்தந்த பகுதி தோறும் முறையோடு பொருந்தி ஒழுக பெற்றால் நடுவுநிலை எனும் அறமே நன்மை ஆகும். செப்பமுடையன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்தில் கேமா புடைத்து. நடுவுநிலையுடையவனின் செல்வம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மை தரும்.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும். தக்கார் தகவிலார் என்பதரவர் எச்சத்தார் காணப்படும். நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவர்க்கு பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கனி. கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகு. கெடுவல்யான் என்பதறிகான் நெஞ்சம் நடுவறிய அல்ல செய்யின். தன் நெஞ்சம் நடுவுநிலைமை நீங்கி தவறு செய்ய நினைப்பின் நான் கெடப்போகிறேன் என ஒருவன் அறிய வேண்டும். கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. பொருள் நடுவுநிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கிறவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என கொள்ளாது உலகம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பால் கோடாமை சான்றோர் கனி. முன்னே தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போன்றது சான்றோர்க்கு அழகு. சொற்கோட்டம் இல்லாது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இனிமை பெறின். உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதி பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுவு நிலைமை. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம் போல் செய்யின். அதாவது இதோட பொருள் என்னன்னா, பிறர் பொருளை தம் பொருள் போல் போற்றி செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு உரிய நல்ல வணிக முறையாகும். கல்லாமைனா கல்வி கற்காமல் இருக்கிறது. அரங்கின்றி வட்டாடி எற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசுதல் சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடினார் போன்றது. கல்லாதான் சொற்கா முறுதன் முலை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றன்று. கல்லாதவன் ஒன்றை சொல்ல விரும்புதல் மாறிரண்டு இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினார் போன்றது. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கற்றவர் முன்னிலையில் ஒன்றை சொல்லாமல் அமைதியாக இருக்க பெற்றால் கல்லாதவர்களும் மிகவும் நல்லவரே. கல்லாதான் ஒட்பங் கழிய நன்றாயினும் கொல்லா அறிவுடையவர். கல்லாதவனுடைய அறிவுடைய ஒரு கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையார் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வு பெடும். கல்லாதவன் ஒருவன் தன்னைத்தான் மகிழ்ந்து பேசும் மதிப்பு கற்றவரிடம் கூடி பேசும்போது அப்பேச்சினால் கெடும். உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களரனையர் கல்லாதவர். கல்லாதவர் உயிரோடு இருக்கின்றனர் என்பது சொல்லின் அளவினரை அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலமாகும். நுண்மான் நுழைப்பில மில்லான் எழினலம் மண்மான் புனைப்பாவையற்று. அது நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவனாய் அறிவில்லாதவனுடைய எழுச்சி அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவர்களிடம் உள்ள வறுமையை விட மிக துன்பமுடையது. மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்து கற்றார் அனைத்திலர் பாடு. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரின் போன்ற பெருமை இல்லாதவரே. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடனையவர். அறிவு விளங்குவதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள வேற்றுமை உடையவர். பெருமை
ஒளியொருவர்க்குள்ள வெறுக்கை இனியொருவர் கற்திறந்து வாழ்தும் எனல். ஒருவனுக்கு ஒளி ஊக்க மிகுதியே ஆகும். ஒருவனுக்கு இழிவு அந்த ஊக்கம் இல்லாமலேயே உயிர் வாழலாம் என்று எண்ணுதலாம். அதாவது ஊக்கம் இல்லாமல் ஒருவனுக்கு ஒளி ஊக்கமாக இருக்கிறது தான். அந்த ஊக்கம் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறது இழிவு அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வாய் செய்தொழில் வேற்றுமையான். எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒரு தன்மையதே. அது செய்கின்ற தொழிலில் உயர்வு தாழ்வு ஏற்படுவதால் சிறப்பியல்பு ஒத்திருப்பதில்லை. அதாவது பிறப்பால் எல்லாரும் சமம் தான், நம்ம செய்கிற தொழிலாக அது வேறுபடுத்தி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலிருந்து மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லர் கீழல்லவர். மேல்நிலையில் இருந்தாலும் மேன்மை பண்பு இல்லாதவர் மேலானவர் அல்லர். கீழ்நிலையில் இருந்தாலும் இழிகுணம் இல்லாதவர் கீழானவர் அல்லர். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. ஒரு தன்மையுள்ள கற்புடைய மகளிரைப் போல் பெருமை பண்பும் ஒருவன் தன்னைத்தான் காத்து கொண்டு நடத்தல் உளதாகும். பெருமையுடையவர் ஆற்றுவர் ஆற்றின் அருமையுடைய சொல். பெருமை பண்புடையர் செய்வதற்கு அருமையான செயலை செய்வதற்குரிய நெற்றியில் செய்து முடிக்க வேண்டும். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக்கொள்ளல் வேம்பினும் நோக்கு. பெரியாரை விரும்பி போற்றும் எனும் உயர்ந்த நோக்கம் அவருடைய சிறப்பை உணராத சிறியோரின் உணர்ச்சியில் இல்லை. இறைப்பே புரிந்த தொழிலற்றாம் சிறப்புதான் சீரல்லவர்கண் உமன். சிறப்பு நிலையும் தனக்கு பொருந்தாத சீரற்ற மக்களிடம் ஏற்பட்டால் வரம்பு மீறிய செயலை உடையதாகும். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னிவேந்து. பெருமை பண்பு எக்காலத்திலும் பணிந்து நடந்து கொள்ளும். ஆனால் சிறுமையோ தன்னைத்தானே பாராட்டி கொள்ளும். அதாவது பெருமையுடையவங்க என்றைக்கும் தன்னை புகழ்ந்து பேசிக்க மாட்டாங்க. ஆனால் சிறுமை உள்ளவங்களோ தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமை பெருமிதம் இன்மை செருமை பெருமிதம் ஊர் வளர்ந்து விடல். பெருமை பண்பு செருக்கில்லாமல் வாழ்தல் ஆகும். சிறுமையோ செருக்கு மிகுந்து அதன் எல்லையில் நின்றுவிடும். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். பெருமை பண்பு பிறருடைய குறைபாட்டை மறைக்கும். சிறுமையோ பிறருடைய குற்றத்தையே மிகைப்படுத்தி சொல்லிவிடும். அதாவது பெருமையாக இருக்கிறது அப்படிங்கிறது அவங்கள்ட்ட சின்ன குறைபாடு இருந்தாலும் அதை மறைச்சிடும். ஆனால் சிறுமைங்கிறது அவங்களுடைய குற்றத்தை மட்டும்தான் மிகைப்படுத்தி காட்டும். இந்த காணொளி பார்க்குற எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.